த்ரெட்டிங் பண்ணா ஸ்னீசிங் த்ரெட்டிங்க்கும் ஸ்னீசிங்க்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? என்ன ரிலேஷன்ஷிப்? ரமேஷ் சுரேஷ் ரிலேஷன்ஷிப் தான். ரெண்டு ஒன்னா அடி வாங்குவோம் இல்லையா உங்க அப்பா கிட்ட இருந்து. அதே மாதிரி கண்ணுக்கும் நோஸுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் எல்லாம் நரம்பு ரிலேஷன்ஷிப். ஒரே நரம்புல தான் ரெண்டும் சப்ளை ஆகுது. ஸோ ஐப்ரோவுக்கு சப்ளை பண்ற நர்வ் பாத்தீங்கன்னா நோஸ்க்கும் சப்ளை பண்ணும் அலாங் வித் அனதர். அதனாலதான் ஸோ ஐப்ரோ இரிட்டேட் ஆச்சுன்னா நோஸும் இரிட்டேட் ஆகும். ஸோ இதுல என்ன தெரியுது? த்ரெட்டிங்க்கும் ஸ்னீசிங்க்கும் ரமேஷ் சுரேஷ் ரிலேஷன்ஷிப்.